இது ஒரு ஸ்பிளாஷ் ஃபில்டர் ஃபாசெட். நம்ம ஃபாசெட்ல 360 டிகிரி எந்த பக்கம் வேணாலும் தண்ணியை ரொட்டேட் பண்ணி நமக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கலாம். ஸோ அதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு ஃபாசெட் தான் இது. ஸோ இதை நம்ம ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா ஒரு கவரில் உங்களுக்கு நம்மளுடைய ஃபாசெட் வந்துடும். அந்த ஃபாசெட்டில் உங்களுக்கு ஒரு ஃபில்டரும் கொடுத்துட்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே ஃபில்டரும் இருக்குது. அண்ட் ஆல்சோ இதுதான் அந்த 360 டிகிரி ரொட்டேஷன். எந்த பக்கம் வேணாலும் நீங்கள் ரொட்டேஷன் பண்ணிக்கலாம். இது உங்களுடைய அந்த ஃபாசெட்குள்ளார போகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த பக்கம் ஆன் பண்ணுறோமோ அந்த பக்கம் ஒன். இதை நம்ம ஃப்ளெக்சிபிளாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் மவுத் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் மேலே வச்சோம்னா நமக்கு கைக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் ஆல்சோ கை கழுவணும், இல்லை வேறு ஏதாவது பக்கம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னாலும் உங்களுக்கு வரும். இல்லை நார்மலாக எனக்கு பைப் மாதிரி ஃப்ளோ தான் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கீழே இறக்கி விட்டீங்கன்னா இந்த மாதிரி கீழாகவும் வரும். தனி ஃப்ளோவும் நல்லா இருக்குது. ஸோ இதுதான் இந்த ஸ்பிளாஷ் ஃபில்டர் ஃபாசெட்.